ஊடக நண்பர்களே, மாலை வணக்கம். ஒரு திரைப்பட வாழ்வு ஆரம்பித்ததே டால்ஸ்டாயுடைய புத்திருப்பு புத்தகம் படித்த பிறகுதான். ஸோ இட் வாஸ் எ ட்ரீம். ஒரு ரஷ்ய மண்ணில் நான் போயிட்டு ஓல்கா ரிவர் நடந்து போனோம். அங்கே போயிட்டு டாஸ்டாஸ்கியுடைய மியூசியம் பார்க்கணும். சைக்கோவ்ஸ்கியை ஐ ஷுட் லிசன் இன் சம் பெரிய ஆடிட்டோரியத்தில் கேட்கணும். இன்னும் பல கனவுகள். ஆக்சுவலி பல நாடுகள் போயிருக்கேன். பட் ஆனால் ரஷ்யா என்னமோ தெரியல, போகலை. இன்னும் அதை பற்றி ஒரு எண்ணம் மாறல. போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ சடனாக அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு என்னமோ என்னுடைய தாய்நாடு போகிற மாதிரியும் என்னுடைய தாய் வீடு போகிற மாதிரியும் ஒரு உணர்வு. என்னுடைய முதல் இலக்கிய வாசிப்பு ருசிய கதைகள்லேருந்தே என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சது. கதை சொல்லும் விதம், கதை களம், கதை உலகம், இதுவே எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னுடைய பாட்டி. அதுக்கப்புறம் எனக்கு நான் கற்றுக்கிட்டது ருஷ்ய எழுத்தாளர்கள் தான். ஒரு ஆங்கிலம் படிக்க போகிறதுக்கு போயிட்டு கடைசியில் ஆக்சிடெண்ட் ஆகி ஐ வெண்ட் இன் த வேர்ல்ட் ஆஃப் ஸ்டெப்பேஸ் அண்ட் அந்த கசாக்குகளும் அந்த உசார்களும் அந்த பால்ரூம்களும் எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தன. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஊக்லிக்குன்ற இடத்துக்கு போகிறது, அதுவும் இந்த நந்தலாலா செல் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இவங்க நந்தலாலா படத்தை செலக்ட் செய்தவங்களுக்கும் இங்கே வந்திருக்கவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.